வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை பாயாசம். வாங்க பார்க்கலாம். உடைச்ச கோதுமை அரை கிலோ வெல்லம், 50 கிராம் திராட்சை, 50 கிராம் முந்திரி, ஏலக்காய் பொடி. ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றியாச்சு. அது கூட நம்ம இந்த உடைச்ச கோதுமையை கழுவி வச்சிருக்கோம், அதை அப்படியே உள்ள ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் வேகணும். மூடி வச்சுக்கலாம். ஒரு 3/4 வேக்காட்டுக்கு அப்புறம் வெல்லத்தை போட்டுக்கலாம். உடைச்சி வச்ச வெல்லத்தை உள்ள அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அது கரைஞ்சி அப்படியே வேகட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கலங்கிருச்சு. கோதுமையும் நல்லா வெந்து வந்துருச்சு. 1 டம்ளர் தேங்காய் பால், ஒரு 2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி, திராட்சை முந்திரி வதக்கிக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டு இதை அப்படியே பாயாசத்தில் போட்டுடலாம். ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். கோதுமை பாயாசம் ரெடி. ஒரு 1/2 hourல செஞ்சிடலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.